ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்டி கிச்சன். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோங்க இது. ஃபஸ்ட்டு வீடியோ பெஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம எடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா எதர்ச்சியாக நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தேன். அப்போ பார்க்கும்போது இந்தமாதிரி தம்பி வந்து இங்கே இருக்காப்புலடா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அங்கே போய் பார்த்தா ஒரு மூட்டை நிறையா மீன், அதை வச்சு வேட்டையாடிட்டு இருக்காங்க பசங்க. என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா ஃபுல்லாக விரால் மீனுங்க. நீங்களே பாருங்களேன், ஒரு பக்கம் நல்லா பெரிய சைஸில் விரால், இன்னொரு பக்கம் பார்த்தா கெண்டை, ஒரு குடும்பமாக சேர்ந்து பங்கு பிரித்து வெட்டி என்னடா பண்ண போகிறீங்க கேட்டால் இன்றைக்கி சமைக்க சாப்பிட போகிறேண்ணே, கூட்டாஞ்சோறு ஆக்க போகிறோம் அப்படின்றானுங்க. கும்பல் சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆகிற வயசாடா உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரைட்டு இருந்தாலும் நம்ம இந்த சந்தர்ப்பத்தையும் விடணும், நம்மளும் போய் ஐக்கியமாயிடுவோம், அப்போ தான் நமக்கு ஒரு பீஸ் கிடைக்கும் சொல்லிட்டு அவனு கூடயே சேர்ந்துட்டேன். சரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒரு மீனாக எடுத்து க்ளீன் பண்ணி நீட்டாக நம்ம மீன் கடையிலாம் எப்படி வெட்டுவோம், ஸோ அந்தமாரி வந்து நல்லா நீட்டாக வெட்டுறாங்க. இது ஒன்றும் ப்ரொஃபஷ்னலாக வந்து நம்ம மீன் கடையிலேருந்து எடுத்து அப்படியே வாங்கிலாம் எல்லாம் பண்ணலைங்க. ஸோ கிராமத்தில் அவங்களே போயிட்டு குளத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஏரிகளில் தண்ணி வற்றினில் இருக்கக்கூடிய ஒரு குட்டைகளில் பார்த்திங்கன்னா இந்த மீன்களை பிடிச்சிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நல்ல சைஸாக இருக்கக்கூடிய விரால் மீன்களை வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கொடுத்துட்டானுங்க. ஸோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2ஆம் ரக மீன்களை பிரித்தாங்க. ஸோ ஒரு 3/4 கிலோ 1 கிலோ இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய விரால் மீன்கள், அதுக்கப்புறம் தேலி, கெளுத்தி, கெண்டை இந்த மாதிரிலாம் இருந்தது. சில மீன்களை மட்டும் ஒதுக்கிடலாம், வேணாம் வேறு யாருனா கொடுத்துடலான்னு சொன்னால் கூட வேலையாகாதுண்ணே, இதுவே பத்தாதுண்ணே பசங்களுக்கு அப்படின்றானுங்க. என்னடா பத்தாதுன்றீங்க, ஒரு அட்டா நிறையா மீன் வச்சுருக்கீங்க, இது பத்தாதா, இருக்கிறது ஒரு 8 பேர் தானே அப்படின்னு சொன்னால் நீ பாருண்ணே அப்படின்னானுங்க. சரி என்ன மச்சான் இவனுங்க இப்படி சொல்கிறானுங்க, எல்லாத்தையும் முடிச்சுடுவாங்களா அப்படின்னே. டேய் நமக்கு தருவானுங்களா பாடுறா முதல்ல அப்படின்னா. சரி ரைட்டு, அதுவும் கரெக்டு தான். என்ன ஒன்று, நான் கடல் மீனும் சாப்பிட மாட்டேன், ஏரி மீனும் சாப்பிட மாட்டேன், அப்புறம் எதுக்கு நமக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி என்ன தாண்டா இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு என்ன தானே செய்ய போகிறீங்க மீன் அப்படின்னு கேட்டேன். அது இல்லைண்ணே, எப்பவும் போல் நம்ம ஃப்ரை அப்படிலாம் பண்ணி சாப்பிடணும்ல, அதேமாரி மீனை நல்லா வறுத்து சாப்பிட போகிறேண்ணே அப்படின்னு சொன்னானுங்க. இவங்க சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்தா சட மழை வந்துடுச்சு. மழை வந்ததும் மழைக்கு அங்கங்கே ஓடி போய் ஒதுங்கி நிற்கலான்னு பார்த்தா இவனுங்க அடாத மழையில் விடாத வேலைன்னு சொல்லிட்டு, எனக்கு வேலையாகாது, நான் மீனை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டானுங்க. சரி ரைட், நல்லா மீனை நல்லா அந்த பெறாலெலாம் நல்லா தேய்ச்சிட்டு நல்லா க்ளீனாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா சைஸாக இருக்க மீன்லாம் ஒரு வட்டாவில் கொட்டிட்டானுங்க. வட்டாவில் கொட்டிக்கிட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணுறாங்க. நல்லா காரமாக இருக்க மாதிரி வெறும் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சொல்லுவாங்க. ஸோ ஆச்சி அதெல்லாம் சக்தியில் கிடைக்கும் தனி மிளகாய்த்தூள், அந்த தனி மிளகாய்த்தூளை போட்டு நல்லா பெரட்டுறானுங்க. ஃபஸ்ட்டு அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா பெரட்டானுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணல குழம்பு மிளகாய்த்தூள் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி வந்து இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இந்த ஃப்ரைக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க, ஃபிஷ் ஃப்ரைக்கெலாம் யூஸ் பண்ணுறக்கூடிய மசாலா இருக்குது. ஸோ அந்த மசாலா எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த மசாலா பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் அரைச்ச மசாலா. ஸோ கடைகளில் வந்து நம்ம வாங்கலை, வீட்டில் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கோ இல்லை வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கோ அதுக்கு வீட்டிலேயே பார்த்திங்கன்னா இந்த தனியாத்தூள், ஜீரகம், மிளகுலாம் சேர்த்து ஒரு மசாலா வச்சுருப்பாங்களா, அந்தமாரி ஒரு மசாலா எடுத்துகிட்டு வந்து அதை ஆட் பண்ணானுங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட ஸ்மெல் வந்து நல்லா போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம இந்த மீன்லாம் வெட்டி க்ளீன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுச்சின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்மெல் வந்து போகும். ஸோ அந்த காரணத்துக்காக அப்படி பண்ணானுங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணுறோம்ல, ஆட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா நம்ம இந்தமாரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. கூட வந்து உப்பு, வேறு எதுவும் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. உப்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாய்த்தூள், இது மசாலாவுக்கு யூஸ் பண்ணுற மசாலாத்தூள், கொஞ்சம் வந்து முட்டை வந்து ஆட் பண்ணிட்டாங்க. முட்டை வந்து ஆட் பண்ணும்போது இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்து வருன்றதுக்காக அந்தமாரி பண்ணதால பண்ணியிருக்காங்க. சரி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து ஒரு வழியாக எடுத்து வந்து வைக்கிறதுக்குள்ளே பார்த்தோன்னா ஈவினிங் ஆகிப்போச்சு. ஈவினிங் இல்லைங்க, நைட்டே ஆகி போச்சு. நைட்டு ஒரு 8-9 ஆகிடுச்சு. சரி ரைட்டு போகலாண்டா அப்படின்னு கிளம்புனா மழை ஒரு பக்கம் விடலை, சரியான மழை. எங்களை சுற்றி பார்த்தோன்னா அங்கே இருந்து தோட்டத்தில் வேலை செஞ்சவங்க, அங்கே நின்றவங்க இங்கே நின்றவங்க அப்படி பார்த்தோன்னா ஒரு 15 பேர் சேர்ந்தாச்சு. சரி எப்படி இருந்தாலும் மீன் காலியாகிடும் பார்த்தா 2வது வட்டா எடுத்து வந்துக்கிறானுங்க. நான் 2 வட்டா இருக்கேண்ணே, 2 வட்டா அப்படின்னாங்க. ஏன்டா 2 வட்டனா, நான் 1 வட்டா நமக்கு 1 வட்டா அவங்களுக்கு அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஏதோ ஒன்று முடிச்சு விடுங்க பாப்பா என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கும் அவங்க சமைக்கிறத பார்த்தா ரொம்ப ஆசையாக இருந்தது. என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இதுதான் நான் ஃபயர் ஃபிஷ் ஃப்ரை அப்படின்னானுங்க. அது ஃபயர் ஃபிஷ் ஃப்ரையா, என்னடா சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாண்ணே நம்ம கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக விட்டோம், தீ கொஞ்சம் அதிகமானதில் அதுவாக பற்றிக்கிட்டு இருக்குது, நம்மளே ஒரு பேரை வச்சிட வேண்டியது தான். எப்பவும் போல் ஃபிஷ் ஃப்ரைன்னு வைப்போம், இது ஃபயர் ஃபிஷ் ஃப்ரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, நம்ம ஏதோ சுட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஆல்ட்டா புல்ட்டா காமிக்கலாம் அப்படின்னானுங்க. சரி ரைட்டு என்ன வேணாலும் கொளுத்தி போடுங்க, யார் நம்மளை கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சுட ஆரம்பிச்சது தாங்க இந்த மீனை. ஒரு மீனாக எடுத்து கல்லில் வச்சு தேவையான பதத்தில் எண்ணெயை ஊற்றி, இப்போ இந்தமாதிரி மீனெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக அந்த தோசைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அடிக்க வச்சா, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எண்ணெய். ஸோ எண்ணெய் ஊற்றினா தான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மீன் வந்து தீயாமல், அதுவும் இல்லாமல் அந்த தோல் போய் ஆகணும் தோசைகளில் ஒட்டிக்கும். ஸோ அந்தமாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து
விறகு கட்டையில் தான் வந்து அடுப்பு வச்சுருக்கோம். இந்த விறகு கட்டை அடுப்பு பார்த்திங்கன்னா அதிகமான சூட்டை வந்து தரக்கூடிய ஒரு லெவலாக நம்ம வந்து இப்போ கேஸ் யூஸ் பண்ணுறோமே எனக்கு இந்த லெவலில் தான் ஹீட் வேணும், இந்த லெவலில் தான் அப்படிலாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ விறகு இழுத்து இல்லை இதுதான் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆனால் மழை அதிகமாக பெய்யறதால இந்த அடுப்பு எரியிற இடத்த தவிர மற்ற எந்த இடத்துலையும் உட்கார கூட இடம் இல்லை. சரி ஆனதாச்சு போனது போச்சு, என்ன தாண்டா பண்ணியிருக்கீங்க காமிங்கடா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு வட்டா ஃபுல்லாக இருந்த மீனில் பாதி அப்படியே இருக்குது. நல்லா மசாலாவில் மிக்ஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க மீனை சுட்டு எடுக்க அப்படின்னு சொல்லுவோன்னு பார்த்தீங்களா. இல்லை, ஒரு பிளேட் எடுக்கவே 1 மணி நேரம் ஆக்குறானுங்க. அந்த பிளேட்டை கண்ணில் பார்க்கவே முடியல. ஒரு பிளேட் சுட்டு வெளியே எடுக்கிறாங்க, அதுக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு கேங்கு நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறேன் தலை, அடுத்த ரவுண்டு நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஒரு கேங் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. சரி இன்னொரு கேங் என்னடா சொல்லுது அப்படின்னு பார்த்தா இவங்க முடிச்சு அடுத்த ரவுண்டு திரும்பி பார்க்க அந்த பக்கமும் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. அடுப்பை விட்டு வெளியே வந்துச்சா இல்லையா அவன் வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. சரி ரைட்டு ஃபோட்டோ கொடுங்க போஸை கொடுங்கடா அப்போ தான் வீடியோவில் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோக்கு ஒரு போஸை கேட்டு வாங்கிக்கிட்டேன். சரி ரைட் வாழ்க வளமுடன், அடுத்த மீட்டிங்கில் சந்திப்போம்னு சொல்லிட்டு